கண்ணுக்குள் என்னை ஒட்டி குழந்து கொஞ்சம் லீட் வைங்க. சும்மா லைட்டா கண்ணில் கண்டுட்டு போவா. ஆமா, அவனுக்கு வண்டி நின்றுச்சு சொல்லி அப்படி மேலே ஏறி வந்தான் பார்த்துட்டு போகலான்னு. இன்னைக்கு தான் வந்தாங்களா? இன்னைக்கு தான் வந்துருக்காங்க. இது ஒரு நாடகம் தானே? நாடகமா? ஸ்ரீகாந்த் நாடகத்திலே நடிக்கிறாரு. ஸ்ரீகாந்த் ஏது சீரியல்னு உண்டான நல்லா ஆடுறானா ஸ்ரீகாந்த்? என்கிட்ட இஷ்டம் போல படம் 1-2 மணிக்கு வந்துட்டு இருந்தாரு. வீடியோ எடுக்காங்க, வீடியோ போட்டோ எடுக்காங்க. கண்ணுக்குள் என்னை ஒட்டி கொள்ளந்து
పూజ ఆయనే హ్యాండ్ పట్టుకుంటారు ఓకేనా రెడీ మా టేక్ రెడీ రెడీ అమలా సౌండ్ சேர்த்த கனவுகளின் கதவை திறந்து விட்டேன் கண்ணுக்குள் என்னை ஒட்டிக் கொள்ளந்து என்றும் இன்பங்கள் தான் காசத்தோரிகை கையே கொஞ்சம் அந்த ரைட்ல கீழே ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஓகே ரைட் ஹேண்ட் கீழே லெஃப்ட் மேல ஓகே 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 ஒன்னு மேல ஒன்னு கீழே சொல்லிருக்காரு அது ஓகேனா இப்படி பண்ணலாம் இல்ல இல்ல சார் கொஞ்சம் அதான் அவ்வளவுதான் சார் அவ்வளவுதான் போதும் அவ்வளவுதான் போதும் ஓகே ரைட் சார் பாடி சார் பாட்டு முடிஞ்ச போய் ரெடி சார் ரெடி சார் ரெடி அமலா சவுண்ட் சேர்த்த கனவுகளின் கதவை திறந்து விட்டேன் கண்ணுக்குள் என்னை ஒட்டிக் கொள்ளந்து என்றும் இன்பங்கள் தான் ஓகே சார் ஓகே ஓகே சார் நல்ல டைட் சார் இங்கே நான் போய் ஷேடம் போட்டு அந்த டிக்கெட் பண்றேன்